ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மிஸ்டர் டிஎன்பிசி. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 8th தமிழில் செய்யுள் பகுதிக்கான கொஷின் ஆன்சர் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம். உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, தமிழ் மொழி வாழ்த்து. வாழ்க நிரந்தரம், வாழ்க தாய்மொழி, வாழிய வாழியவே என்ற தமிழை போற்றி பாடியவர் யாருன்னா பாரதியார். வைப்பு என்பதன் பொருள் என்னென்னா நிலப்பகுதி. சூழ்கலி என்பதன் பொருள் சூழ்ந்துள்ள அறியாமை இருள். வன்மொழி என்பதன் பொருள் என்னென்னா வளமிக்க மொழி. இசை என்பதன் பொருள் புகழ். தொல்லை என்பதன் பொருள் பழமை, துன்பம் எல்லாமே தொல்லை என்பதன் பொருள். பாரதியாரின் பன்முகத்தன்மை பார்த்திங்கன்னா கவிஞர், எழுத்தாளர், இதழாளர், சமூக சீர்திருத்த சிந்தனையாளர், விடுதலை போராட்ட வீரர். பாரதியார் நடத்தி வந்த இதழ்களின் பெயர் இந்தியா, விஜயா. வசன கவிதைகளையும் சீட்டு கவிதைகளையும் எழுதியவர் யாருன்னா பாரதியார். பாரதியார் இயற்றிய உரைநடை நூல்கள் பார்த்திங்கன்னா சந்திரிகையின் கதை, தராசு. தமிழ்மொழி வாழ்த்து கவிதை எந்த நூலில் இடம்பெற்றிருக்குன்னா பாரதியார் கவிதைகள் என்ற நூலில். பாரதிதாசன் பாரதியாரை எவ்வாறெல்லாம் புகழ்ந்தார் அப்படின்னா, சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, புதிய அறம்பாட வந்த அறிஞன், மரம்பாட வந்த மறவன், செந்தமிழே செங்கரும்பே செந்தமிழ் சீர்காக்கும் என்ற கவிதை வரியை இயற்றியவர் யாருன்னா து. அரங்கன். மக்கள் வாழும் நிலப்பகுதியை குறிக்கும் சொல் எதுனா வைப்பு. அடுத்தது தமிழ் மொழி மரபு. நிலம், தீ, நீர், வளி, விசும்போடு ஐந்தும் என்ற வரியை கூறியவர் யாருன்னா தொல்காப்பியர். மொழிக்குரிய ஒழுங்குமுறைகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா மரபு. செய்யுளுக்கும் மரபுக்கும் உள்ள தொடர்பை கூறும் நூல் தான் தொல்காப்பியம். வழாமை என்பதன் பொருள் தவறாமை. தாழாள் என்பதன் பொருள் தழுவுதல்னு சொல்லலாம். தொல்காப்பியத்தின் ஆசிரியர் யாருன்னா தொல்காப்பியர். தமிழில் மிக பழமையான இலக்கண நூல் எதுனா தொல்காப்பியம். தொல்காப்பியத்தின் நூல் அமைப்பு என்னென்னா 3 அதிகாரமும் 27 இயல்களும். தொல்காப்பியத்தின் 3 அதிகாரங்கள் என்னென்ன பார்த்தீங்கன்னா எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருளிலக்கணம். இந்த 3 தான் பார்த்தீங்கன்னா தொல்காப்பியத்தின் 3 அதிகாரங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா விலங்குகளோட இளமை பெயர். அதாவது புலினா புலியோட இளமை பெயர் பரல். சிங்கத்துக்கு பார்த்திங்கன்னா குருளை. யானையோடைய இளமை பருவம் பார்த்திங்கன்னா கன்று. மாடுக்கு கன்று. கரடி கரடிக்குட்டி. ஒளிமரபில் பார்த்திங்கன்னா புலி என்ன பண்ணுன்னா உருமும், சிங்கம் முழங்கும், யானை பிளிரும், மாடு கதரும், கரடி கத்தும். விசும்புனா என்னென்னா வானம் பொருள். மரபு என்பதன் பொருள் வழக்கம். மயக்கம் என்பதன் பொருள் என்னென்னா கலவை. திரிதல் என்பதன் பொருள் மாறுபடுதல். பறவைகள் எதில் பறந்து செல்கின்றன அப்படின்னா விசும்பில், அதாவது வானத்தில். இயற்கையை போற்றுதல் பார்த்திங்கன்னா தமிழருடைய மரபு. அடுத்தது ஓடை. தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என அழைக்கப்படுவர் யார்னா வாணிதாசன். ஓடை என்னும் பாடல் எந்த நூலில் உள்ளதுன்னா தொடுவானம். வாணிதாசனின் இயற்பெயர் என்னன்னா அரங்கசாமி என்கின்ற எத்திராசலு. வாணிதாசன் யாருடைய மாணவர்னா பாரதிதாசனுடைய மாணவர். வாணிதாசன் பெற்ற சிறப்பு பெயர்கள் என்னென்னா கவிஞரேறு வாணிதாசர், பாவலர் மணி வாணிதாசர். பிரெஞ்சு அரசு வாணிதாசருக்கு வழங்கிய விருது என்னென்னா செவாலியர் விருது. வாணிதாசன் எழுதிய சில நூல்கள் என்னென்னா தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம், எழிலோவியம், குழந்தை இலக்கியம். தூண்டுதல் என்பதன் பொருள் ஆர்வம் கொள்ளுதல். ஈரம் என்பதன் பொருள் இரக்கம். முழவு என்பதன் பொருள் இசைக்கருவி. வள்ளைப்பாட்டு. வள்ளைப்பாட்டுனா நெல் குத்தும் போது பாடும் பாட்டு தான் வள்ளைப்பாட்டு. செஞ்சொல். செஞ்சொல்னா திருந்திய சொல். நன்செய்னா நிறைந்த நீர்வளம். புன்செய்னா குறைந்த நீர்வளம். பள்ளிக்கு சென்று கல்வியை சிறப்பாக பயில வேண்டும். செஞ்சொல் மாந்திரத்தின் வள்ளைப்பாட்டு இது பார்த்திங்கன்னா ஓடை என்ற நூலில் இடம்பெற்றிருக்கு. கொணக்காத்து பாட்டு. பஞ்சு கும்மிகள் என்ற நூலை தொகுத்தவர் யார்னா புலவர் சே. ராசு. காத்து நொண்டி சிந்து என்ற நூலை இயற்றியவர் யார்னா வெங்கமூர் சாமிநாதன். நாட்டில் பஞ்சம் ஏற்பட்ட காலங்களில் மக்கள் பட்ட துயரங்களை புலவர் எவ்வாறு பாடினார் அப்படின்னா கும்மி பாடல்களாக. கோணக்காத்து பாட்டு என்ற கவிதை எந்த நூலில் எடுக்கப்பட்டது அப்படின்னா காத்து நொண்டி சிந்து. இப்பாடலில் எந்த ஊரில் உள்ள தென்னம்பிள்ளைகள் அழிந்தன என்று கூறப்பட்டிருக்குன்னா வாங்கல். சேகரம் என்பதன் பொருள் கூட்டம். கெடிகலங்கிய என்பதன் பொருள் என்னன்னா மிக வருந்தி. எந்த ஊரில் உள்ள பருத்தி செடிகள் சிதைந்தன அப்படின்னு சொல்கிறாங்கன்னா காங்கேயம். காலன் என்பதன் பொருள் யமன். எந்த நாட்டில் உள்ள மரங்கள் சின்னா பின்னமாகின அப்படின்னா தொண்டைமான். விண்ணம் என்பதன் பொருள் சேதம். சம்பிரமுடன் என்பதன் பொருள் முறையாக. புயல் எந்த இடம் முதல் எந்த இடம் வரை அடித்ததுன்னா ஆற்காடு முதல் மைசூர் வரை. கொல்லிமலையில் யார் வாழ்ந்தார்கள் அப்படின்னா சித்தர்கள். எந்த ஊரில் உள்ள ஆடுகள் இறந்ததாக புலவர் கூறுகிறார்னா தெத்துக்காடு,
காலப்ப நாயக்கன்பட்டி. இப்பாடலில் புலவர் எந்த கடவுளை காக்குமாறு வேண்டுகிறார் அப்படின்னா முருகன். வானில் டேஷ் தோன்றினால் மழை பொழியும் என்பதுனா வெயில். முறையான உடற்பயிற்சியும் சரிவிகித உணவும் டேஷை ஓட்டிவிடும்னா காளானை, அதாவது யமனை ஓட்டிவிடும். அடுத்தது திருக்குறள். வாழ்வியல் நூல் எதுனா திருக்குறள். திருக்குறளில் உள்ள 3 அதிகாரங்கள் என்னென்னா அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். திருக்குறளின் பெருமையை விளக்கும் நூல் எதுனா திருவள்ளுவ மாலை. சமன் செய்து சீர்திருக்கும் கோல் போல் என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி பார்த்திங்கன்னா ஓமை அணி. வலிமையில் நிலைமையான் வல்லுருவம் என்ற குறளில் வந்துள்ள அணி பார்த்திங்கன்னா இல்பொருள் ஓமை அணி. வருமுன்னார் காவதான் வாழ்க்கை என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி பார்த்திங்கன்னா ஓமை அணி. கடல் ஓடா கால்வல் நெடுந்தேர் கடல் ஓடும் என்ற குறளில் பயின்றுள்ள அந்த அணி பிரிது மொழிதல் அணி. அடுத்து பார்த்திங்கன்னா திருவள்ளுவரின் சிறப்பு பெயர்கள் வந்து பெருநாவலர், முதற்பாவலர், நாயனார், தேவர் அப்படி வரும். அறத்துப்பாலின் இயல்புகள் பார்த்திங்கன்னா பாயிரவியல், இல்லறவியல், துறவியல், ஊழியல் தான் பார்த்திங்கன்னா அறத்துப்பாலின் இயல்புகள். பொருட்பாலின் இயல்புகள் பார்த்திங்கன்னா அரசியல், அமைச்சியல், ஒழிவியல். இன்பத்துப்பாலின் இயல்கள் பார்த்திங்கன்னா களவியல், கற்பியல். புகழாலும் பழியாலும் அறியப்படுவது பார்த்திங்கன்னா நடுவு நிலைமை. பயனில்லா களநிலத்திற்கு ஒப்பானவர்கள் பார்த்திங்கன்னா கல்லாதவர். வருமுன்னர் என்று தொடங்கும் குறளில் பயின்று வந்துள்ள அணி பார்த்திங்கன்னா ஓமை அணி. அடுத்தது பார்த்திங்கன்னா நோயும் மருந்தும். உபசமம் என்பதன் பொருள் பார்த்திங்கன்னா அடங்கி இருத்தல். திரியோக மருந்து என்பதன் பொருள் வந்து 3 யோக மருந்து. ஓர்தல் என்பதன் பொருள் வந்து நல்லறிவு. எத்தனை வகையான நோய்களை வந்து ஆசிரியர் கூறுகிறார்னா 3 வகையான நோய்களை. பிறவி துன்பங்களை நீக்கும் 3 மருந்துகள் என்னென்னா நல்லறிவு, நற்காட்சி, நல்லொழுக்கம். நீலகேசி எத்தனை சுருக்கங்களை கொண்டதுன்னா 10. நீலகேசியின் ஆசிரியர் யார்னா அவர் பேர் வந்து தெரியல. நீலகேசி எந்த சமயத்தை சார்ந்த நூல்னா சமண சமயம். சமய தத்துவங்களை விவாதிக்கும் தருக்க நூல் எதுனா நீலகேசி. உடல் நலம் என்பது எது இல்லாமல் வாழ்தல் ஆகும்னா பிணி இல்லாமல். நீலகேசி கூறும் நோயின் வகைகள் என்னென்னா 2, 3, 4, 5. அடுத்தது வருமுன் காப்போம். காலை மாலை உலாவினிதம் காற்று வாங்கி வருவோரின் என்ற வரியை கூறியவர் யார்னா கவிமணி தேசிக விநாயகர். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பது பழமொழி. நல்ல உடல் நலத்திற்கு அடிப்படை எதுனா நல்ல உணவு, உடல் தூய்மை, உடற்பயிற்சி. மட்டு என்பதன் பொருள் வந்து அளவு. சுண்ட என்பதன் பொருள் வந்து நன்கு. பேணுவையேல் என்பதன் பொருள் வந்து பாதுகாத்தல். தேசிக விநாயகனார் எவ்வாறு போற்றப்படுகிறார்னா கவிமணி தேசிய விநாயகர்னு. தேசிக விநாயகர் எங்கு பிறந்தார் அப்படின்னா தேரூரில், கன்னியாகுமரியில். தேசிக விநாயகனார் எத்தனை ஆண்டுகள் வந்து ஆசிரியராக பணிபுரிஞ்சார் அப்படின்னா 36 ஆண்டுகள். அடுத்தது பார்த்திங்கன்னா தேசிக விநாயகரின் மொழிபெயர்ப்பு நூல் எதுனா உமர் கய்யாம் பாடல்கள். தேசிக விநாயகனார் இயற்றிய நூல்கள் என்னென்னா மலரும் மாலையும், ஆசிய ஜோதி, மருமக்கள் வழி மானியம், கதர் பிறந்த கதை. காந்தியடிகள் எது போற்ற வாழ்ந்தார்னா வையம், அதாவது உலகம் போற்ற வாழ்ந்தார். அடுத்தது கல்வி அழகே அழகு. மனிதனுக்கு அழகையும் உயர்வையும் தருவது எதுனா கல்வி. கற்றோருக்கு கல்வி நலனே களனல்லால் என்ற வரியை இயற்றியவர் யார்னா குமரகுருபரர். எவருக்கு அழகு தரும் அணிகலன்கள் தேவையில்லைனா கல்வி கற்றவருக்கு. முற்ற என்பதன் பொருள் என்னன்னா ஒளிர. குமரகுருபரர் காலம் என்னன்னா 17ஆம் நூற்றாண்டு. குமரகுருபரர் இயற்றிய நூல்களில் சில: கந்தர் கலிவெண்பா, கைலை கலம்பகம், சகலகலாவல்லி மாலை, மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ், முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ். நீதிநெறி விளக்கத்தை இயற்றியவர் யார்னா குமரகுருபரர். நீதிநெறி விளக்கத்தில் எத்தனை பாடல்கள் இருக்குன்னா கடவுள் வாழ்த்து உட்பட வந்து 102 பாடல்கள் இருக்குது. கற்றவருக்கு அழகு தருவது எதுனா கல்வி. அடுத்து பார்த்திங்கன்னா புத்தியை தீட்டு. எது ஒரு மனிதனை உயர செய்யும்னா அவருடைய அறிவும் உழைப்பும் தான். கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு என்ற வரியை இயற்றியவர் யார்னா ஆலங்குடி சோமு. அகம்பாவம் என்பதன் பொருள் வந்து செருக்கு. தடம் என்பதன் பொருள் வந்து அடையாளம். சோமு எங்கு பிறந்தார்னா ஆலங்குடியில், சிவகங்கை மாவட்டத்தில். சோமு அவர்கள் எந்த துறையில் சிறப்பு பெற்றார் அப்படின்னா திரைப்பட பாடலாசிரியர். சோமு அவர்கள் பெற்ற புலவராக இருந்தபோது எது இன்றி வாழ்ந்தார்னா அகம்பாவமின்றி. அடுத்தது திருக்கேதாரம். பண்ணின் தமிழ் இசைப்பாடலின் பலவே என்ற வரியை பாடியவர் யார்னா சுந்தரர். கனகசுனை என்பதன் பொருள் வந்து பொன்வண்ண நீர்நிலை. பண் என்பதன் பொருள் வந்து இசை. முரளும் என்பதன் பொருள் வந்து முழங்கும். பழவே என்பதன் பொருள் வந்து முதிர்ந்த மூங்கில். மதவேழங்கள் என்பதன் பொருள் வந்து மத யானைகள். முதிர்ந்த மூங்கில்களால் ஆனது எதுனா புல்லாங்குழலும் முழவும். வைரங்களை போன்ற நீர்த்தி வலைகளை வாரி இறைப்பது எதுனா பொன்வண்ண நீர்நிலை. மத யானைகள் எவற்றை வாரி வீசுனா மணிகளை. இப்பாடலில் எந்த நகரின் சிறப்பை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்குன்னா திருக்கேதாரம் நகர் பற்றி.
தேவாரம் பாடிய மூவருள் ஒருவர் யார்னா சுந்தரர். சுந்தரரின் சிறப்பு பெயர்கள் என்னன்னா தம்பிரான் தோழர், நம்பியூரார். சுந்தரரின் பாடல்கள் எத்தனை திருமுறையாக வைக்கப்பட்டிருக்குன்னா 7ஆம் திருமுறையாக. திருத்தொண்ட தொகையை இயற்றியவர் யார்னா சுந்தரர். எந்த நூலை முதல் நூலாக கொண்டு சேக்கிழார் பெரிய புராணத்தை படைத்திருக்கார்னா திருத்தொண்ட தொகை. தேவாரம் யார் பாடிய பாடல்களின் தொகுப்பாகுனா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் 3 பேரும் பாடியதுதான் தேவாரம். தேவாரத்தை தொகுத்தவர் யார்னா நம்பியாண்டார் நம்பி. பதிகம் என்பது எதை குறிக்கும்னா 10 பாடல்களின் தொகுப்பு தான் பதிகம். தே ப்ளஸ் ஆரம்னா என்னன்னா இறைவனுக்கு சூட்டப்படும் மாலை. தே ப்ளஸ் வாரம்னா இனிய ஓசை பொருந்திய பாடல்கள். காட்டிலிருந்து வந்த எவை கரும்பை தின்றனா வேழங்கள், அதாவது யானைகள். அடுத்தது பாடறிந்து ஒழுகுதல். ஆற்றுதல் என்பது ஒன்று அல்லாதவருக்கு உதவுதல் என்ற வரியை பாடியவர் யார்னா நல்லாந்துவனார். கலிப்பா என்னும் பாவகையால் ஆன நூல் எதுனா கலித்தொகை. கலித்தொகை எந்த நூல்களில் ஒன்றுனா 8 தொகை. கலித்தொகை எத்தனை பாடல்களை கொண்டதுனா 150 பாடல்கள். கலித்தொகையை தொகுத்தவர் யார்னா நல்லாந்துவனார். அடுத்தது பார்த்தீங்கன்னா கலித்தொகை எத்தனை பிரிவுகளை உடையதுனா 5 பிரிவுகள். நெய்தற்களி பாடல்களை இயற்றியவர் யார்னா நல்லாந்துவனார். பாடலின் பொருள் இல்வாழ்வுனா வறியவருக்கு உதவுதல். பாதுகாப்பு வாழ்தல்னா அன்பு உடையோரை பிரியாது. பண்புனா சான்றோர் வழியில் நடத்தல். அன்புனா உறவினர்களுடன் வெறுப்பின்றி வாழ்தல். அறிவுனா அறிவற்றவர் கூறும் சொற்களை பொறுத்தல். செறிவுனா முன் சொன்ன வாக்கை காப்பாற்றுதல். நிறைனா மறைப்பொருளை பிறர் அறியாமல் காத்தல். நீதிமுறைனா குற்றம் செய்தவருக்கு தண்டனை வழங்குதல். பொறுமைனா தம்மை இகழ்வாரை பொறுத்தல். பசியால் வாடும் யாருக்கு உணவளித்தல் நமது கடமைனா அளந்தவருக்கு. நம்மை யார் பொறுத்து கொள்ள வேண்டும்னா நம்மை இகழ்ந்தவரை பொறுத்து கொள்ள வேண்டும். மறைப்பொருளை காத்தல் எவைனா நிறை. அடுத்தது பார்த்திங்கன்னா வளம் பெருகுக. தகடூர் யாத்திரை என்ற நூலின் ஆசிரியர்னா அந்த நூலின் ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. தகடூர் என்று எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா தர்மபுரின்னு. வளமான மழையால் உழவர் பெருமக்கள் உவக்கும் காட்சியை கூறும் நூல் எதுனா தகடூர் யாத்திரை. வாரி என்பதன் பொருள் என்னன்னா வருவாய். எஞ்சாமை என்பதன் பொருள் என்னன்னா குறைவின்றி. முட்டாது என்பதன் பொருள் என்னன்னா தட்டுப்பாடின்றி. ஒட்டாது என்பதன் பொருள் என்னன்னா வட்டமின்றி. வைகுக என்பதன் பொருள் என்னன்னா தங்குக. ஓதை என்பதன் பொருள் என்னன்னா ஓசை. வெறி என்பதன் பொருள் என்னன்னா அஞ்சி. யானர் என்பதன் பொருள் என்னன்னா புது வருவாய். தகடூர் யாத்திரையில் எந்த மன்னனின் சிறப்பு கூறப்படுகிறதுனா சேர மன்னன். தோட்டத்தில் தம்பி ஊன்றிய டேஷ் எல்லாம் முளைத்தனனா வித்துக்கள் எல்லாம் முளைத்தன. என் நண்பன் செய்த தொழிலில் அவனுக்கு டேஷ் பெருக்கிற்றுனா வாரி பெருக்கிற்று. அடுத்தது மழைச்சோறு. மழைச்சோறு பாடல் எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளதுனா பழந்தமிழர் வழிபாட்டு மரபுகள் என்னும் நூலிலுள்ள கொங்கு நாடு மழைச்சோற்று வழிபாடு என்ற கட்டுரையிலிருந்து எடுக்கப்பட்டது. பழந்தமிழர் வழிபாட்டு மரபுகள் என்ற நூலின் பதிப்பாசிரியர் யார்னா ஆ கௌரன். கொடும் பஞ்சத்தை காட்டும் அடையாளமாக நடக்கும் நிகழ்வு எதுனா மழைச்சோற்று நோன்பு. கனத்த மழை என்னும் சொல்லின் பொருள் என்னன்னா பெரும் மழை. பஞ்ச காலங்களில் மக்கள் வீடு வீடாக சென்று எதனை வாங்குவர்னா உப்பில்லா சோற்றை பானையில் வாங்குவர். படைவேழம். அடுத்தது படைவேழம். மரளி என்பதன் பொருள் காலன். கரி என்பதன் பொருள் யானை. தூறு என்பதன் பொருள் புதர். அறுவர் என்பதன் பொருள் தமிழர். உடன்றன் என்பதன் பொருள் சிதைந்து எழுந்தன. வழிவர் என்பதன் பொருள் நழுவி ஓடுவர். பிலம் என்பதன் பொருள் மலைக்குகை. மண்டுதல் என்பதன் பொருள் நெருங்குதல். இறைஞ்சினர் என்பதன் பொருள் வணங்கினர். முழை என்பதன் பொருள் மலைக்குகை. சோழ மன்னர்களின் யானைப்படையை பார்த்து நடுங்கியவர்கள் யார்னா கலிங்க படையினர். கலிங்கத்து பரணியை இயற்றியவர் யார்னா ஜெயங்கொண்டார். ஜெயங்கொண்டார் எங்கு பிறந்தார்னா தீபங்குடி. ஜெயங்கொண்டார் யாருடைய அவைக்கள புலவராக விளங்கினார்னா முதல் குலோத்துங்கன். ஜெயங்கொண்டாரை பரணிக்கோரு ஜெயங்கொண்டார் என அழைத்தவர் யார்னா பலப்பட்டடை சொக்கநாத புலவர். தமிழில் எழுந்த முதல் பரணி நூல் எதுனா கலிங்கத்து பரணி. கலிங்கத்து பரணி என்ன வகையான நூல்னா சிற்றிலக்கிய நூல், அதாவது 96 வகை சிற்றிலக்கிய நூல். கலிங்கத்து பரணி யாருடைய வெற்றியை பேசுறதுனா முதல் குலோத்துங்க சோழன் மற்றும் படைத்தலைவர் கருணாகர தொண்டைமானை வச்சு தான் பேசுது. கலிங்கத்து பரணியை ஒட்டக்கூத்தர் எவ்வாறு புகழ்ந்துள்ளார்னா தென்தமிழ் தெய்வ பரணின்னு. கலிங்கத்து பரணி எதனால் பாடப்பட்டதுன்னா கலித்தாழிசை. கலிங்கத்து பரணி எத்தனை தாழிசைகளை கொண்டதுன்னா 599. பரணி என்றால் என்னன்னா போரில் 1000 யானைகளை கொன்று வெற்றி கொண்ட வீரனை பாடுவது தான் பார்த்திங்கன்னா பரணி. சிங்கம் டேஷ் வாழும்னா சிங்கம் முளை வாழும், அதாவது முளைனா இந்த இடத்துல மலைக்குகையில் வாழும். கலிங்க வீரர்களுக்கு இடையே தோன்றிய உணர்வு என்னன்னா அச்சம். அடுத்தது விடுதலை திருநாள்.
விடுதலை திருநாள் எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டதுன்னா கோடையும் வசந்தமும் என்ற மீரா எழுதிய நூல்லேருந்து எடுக்கப்பட்டது. ராசேந்திரன்னா மீரா அவர்கள் என்ன பணியாற்றினார் அப்படின்னா கல்லூரி பேராசிரியரா. மீரா நடத்திய வந்த இதழின் பெயர் என்னன்னா அன்னம் விடு தூது. மீரா இயற்றிய நூல்களில் சில பார்த்தீங்கன்னா ஊசிகள், குக்கு, 3ம் 6ம், வா இந்த பக்கம், கோடையும் வசந்தமும். ஜீவன் என்பதன் பொருள் வந்து உயிர். மோகித்து என்பதன் பொருள் வந்து விரும்பி. ஆனந்த தரிசனம் என்பதன் பொருள் என்னன்னா மகிழ்வான காட்சி. இந்த டேஷ் முழுவதும் போற்றும்படி வாழ்வதே சிறந்த வாழ்வுனா வையம் முழுவதும். வானில் முழுநிலவு அழகாக தரிசனம் அளித்தது. அடுத்தது ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் என்ற வழியை இயற்றியவர் யார்னா திருமூலர். நமன் என்பதன் பொருள் வந்து யமன். சித்தம் என்பதன் பொருள் வந்து உள்ளம். நம்பர் என்பதன் பொருள் வந்து அடியார். நாணமோ என்பதன் பொருள் வந்து கூசாமல். உய்மின் என்பதன் பொருள் வந்து ஈடேற்றுங்கள். உய்மின்னா ஈடேற்றுங்கள். ஈல் என்பதன் பொருள்னா வழங்கினால். திருமந்திரத்தை இயற்றியவர் யார்னா திருமூலர். திருமந்திரம் எத்தனையாவது திருமுறையாக வைக்கப்பட்டிருக்குன்னா 10வது திருமுறையாக. திருமந்திரத்தில் எத்தனை பாடல்கள் உள்ளனன்னா 3000 பாடல்கள். தமிழ் 3000 என அழைக்கப்படும் நூல் எதுனா திருமந்திரம். 14 சித்திரர்களில் ஒருவர் தான் பார்த்திங்கன்னா திருமூலர். 63 நாயன்மார்களில் ஒருவர் தான் திருமூலர். அறநெறியில் வாழ்பவர்கள் உயிரை கவர வரும் டேஷ் கண்டு அஞ்ச மாட்டார்கள் அப்படின்னா நமனை கண்டு, யமனை கண்டு. ஒன்றே டேஷ் என்று கருதி வாழ்வதே மனித பண்பாகும்னா ஒன்றே குலம் என்று கருதி வாழ்வதே மனித பண்பாகும். அடுத்தது மெய்ஞான ஒளி. பகராய் என்பதன் பொருள் என்னன்னா தருவாய். பராபரம் என்பதன் பொருள் வந்து மேலான பொருள். அறுத்தவருக்கு என்பதன் பொருள் வந்து நீக்கியவருக்கு. ஆனந்த வெள்ளம் என்பதன் பொருள் என்னன்னா இன்பப் பெருக்கு. ஐம்பொறிகளை அடக்கி ஆள்வது மிக அரிய செயல் என்றவர் யார்னா குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு. குணங்குடி மஸ்தான் சாஹிப்புவின் இயற்பெயர் என்னன்னா சுல்தான் அப்துல் காதர். இளம் வயதிலேயே முற்றும் துறந்தவராக வாழ்ந்தவர் யார்னா குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு. குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு எந்தெந்த இடங்களில் தவம் ஏற்றி ஞானம் பெற்றார் அப்படின்னா சதுரகிரி, புறாமலை, நாகமலை. குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு இயற்றிய நூல்கள் என்னென்னா எக்கால கன்னி, மனோன்மணி கன்னி, நந்தீஸ்வர கன்னி. அடக்கத்தாமையா ஐம்பொறிகளை கட்டி என்ற வரி எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டதுன்னா குணங்குடியார் பாடற் கோவை என்ற நூலிலிருந்து எடுக்கப்பட்டது. மனிதர்கள் தம் டேஷ் தீய வழியில் செல்ல விடாமல் காக்க வேண்டும்னா மனிதர்கள் தம் ஐம்பொறிகளை தீய வழியில் செல்ல விடாமல் காக்க வேண்டும். அடுத்தது பார்த்திங்கன்னா திருக்குறள். காண முயல் எய்த அம்பினில் யானை பிழைத்த வேல் ஏந்தல் இனிது என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி அதுனா பிரிது மொழிதல் அணி. நவில்தோறும் நூல் நயம் போலும் பயில்தோறும் பண்புடையாளர் தொடர்பு என்ற நூலில் பயின்று வந்துள்ள அணி எதுனா ஓமையணி. பண்பிலன் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் களம் தீமையால் அற்று என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி பார்த்திங்கன்னா ஓமையணி. ஆண்மையின் கூர்மை எதுனா பகைவருக்கு உதவுதல். வறுமை வந்த காலத்தில் டேஷ் குறையாமல் வாழ வேண்டும்னா ஊக்கம் குறையாமல் வாழ வேண்டும். அடுத்து பார்த்திங்கன்னா பொறுத்துக. இன்பம் தருவது பண்புடையார் நட்பு. நட்பு என்பது சிறிது மகிழ மட்டுமன்று. பெருமையை அளிப்பது குன்றி மணியளவு தவறு. பணிவு கொள்ளும் காலம் செல்வம் மிகுந்த காலம். பயனின்றி அழிவது நற்பண்பில்லாதவன் பெற்ற செல்வம். அடுத்தது உயிர் குணங்கள். அறிவு, அருள், ஆசை, அச்சம் என்ற வரியை இயற்றியவர் யார்னா இறையரசன். இறையரசனின் இயற்பெயர் என்னன்னா சேசுராசா. இறையரசன் என்ன பணியாற்றினார் அப்படின்னா கல்லூரி ஒன்றில் தமிழ் பேராசிரியரா. கன்னிப்பாவை என்னும் நூலை இயற்றியவர் யார்னா இறையரசன். இறையரசன் எந்த நூலை தழுவி கன்னிப்பாவை நூலை இயற்றியுள்ளார்னா ஆண்டாள் இயற்றிய திருப்பாவை. நிறை என்பதன் பொருள் என்னன்னா மேன்மை. பொறை என்பதன் பொருள் என்னன்னா பொறுமை. மையல் என்பதன் பொருள் என்னன்னா விருப்பம். ஓர்ப்பு என்பதன் பொருள் என்னன்னா ஆராய்ந்து தெளிதல். அழுக்காறு என்பதன் பொருள் என்னன்னா பொறாமை. இகல் என்பதன் பொருள் பகை. மண்ணும் என்பதன் பொருள் வந்து நிலை பெற்ற. பாவை நோன்பு என்றால் என்னன்னா மார்கழி திங்களில் பொழுது விடியும் முன்னே பெண்கள் துயிலெழுந்து பிற பெண்களையும் எழுப்பிக்கொண்டு ஆற்றுக்கு சென்று நீராடி இறைவனை வணங்கும் வழக்கம் தான் பார்த்திங்கன்னா பாவை நோன்பு. திருமாலை சென்று பெண்கள் வழிபட பிற பெண்களை எழுப்புவதற்காக பாடப்பட்ட நூல் தான் பார்த்திங்கன்னா ஆண்டாள் இயற்றிய திருப்பாவை. சிவபெருமானை சென்று பெண்கள் வழிபட பிற பெண்களை எழுப்பப்படுவதற்காக பாடப்படும் நூல் எதுனா மாணிக்க வாசகர் இயற்றிய திருப்பாவை. அடுத்தவர் வாழ்க்கையை கண்டு டேஷ் கொள்ளக்கூடாது அப்படின்னா அழுக்காறு கொள்ளக்கூடாது. அடுத்தவர் வாழ்க்கையை கண்டு அழுக்காறு கொள்ளக்கூடாது. நாம் நீக்க வேண்டிய ஒன்று என்னன்னா சோர்வு. நாம் நீக்க வேண்டிய ஒன்று வந்து சோர்வு. பொறுத்துக்களை பார்த்திங்கன்னா நிறைனா மேன்மை,
பொறைனா பொறுமை, மதம்னா கொள்கை, மையல்னா விருப்பம். அடுத்தது பார்த்திங்கன்னா இளைய தோழனுக்கு உள்ளத்தில் இருக்க வேண்டிய கை எதுனா நம்பிக்கை, நடநாளை மட்டுமல்ல இன்றும் நம்முடையதான் என்ற வரியை இயற்றியவர் யார்னா மு. மேத்தா. நாளை மட்டுமல்ல இன்றும் நமது நாள்தான் என்றவர் யார்னா மு. மேத்தா. மு. மேத்தா எழுதிய சில நூல்கள் என்னென்னா கண்ணீர் பூக்கள், ஊர்வலம், சோழநிலா, மகுடநிலா. மு. மேத்தா என்ன பணியாற்றினார்னா கல்லூரி பேராசிரியர். மு. மேத்தாவின் எந்த நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைச்சதுன்னா ஆகாயத்துக்கு அடுத்த வீடு என்னும் புதுக்கவிதை நூலுக்காக. வானம்பாடி இயக்க கவிஞர்கள் குறிப்பிடத்தக்கவர் யார்னா மு. மேத்தா. உன்னுடன் நீயே டேஷ் கொள்னா கைக்குலுக்கிக் கொள், கவலைகள் டேஷ் அல்லனா கைக்குழந்தைகள் அல்ல. இவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டில் உங்கள் கருத்து தெரிவிங்க. தேங்க்யூ.